இந்த வீடியோல நாங்க ரீசெண்டா போன கேரளா ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் லாங் ரோட் ட்ரிப். இந்த ரோட் ட்ரிப்ல நாங்க கோயம்புத்தூர், வால்பாறை, அதிரப்பள்ளி, கொச்சி, வர்க்கலா இந்த இடம்லாம் கவர் பண்ணோம். டோட்டலா 7 days ஆச்சு. Day 1 சென்னையில இருந்து மார்னிங் ஒரு 5 o'clock கிளம்பணும். வழியில சேலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி S2 பிரிஸ்டோ அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணுறோம். யூஸ்வலாக உளுந்தூர்பேட்டையிலேயே சாப்பிட்ருவோம். பட் இந்த டைம் ரொம்ப க்ரௌடடாக இருந்துச்சு எல்லா ரெஸ்டாரண்ட்டும். அதனால் இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணோம். நல்லா தான் இருந்துச்சு. சின்ன ரெஸ்டாரண்ட் தான், பட் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு 2 o'clock போல் கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா கௌரி சங்கரில் தான் லஞ்ச் சாப்பிட்டோம். அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட் கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் மீல்ஸ் தான் சாப்பிட்டோம். அதோடவே தயிர் சேமியான்னு ஒரு டிஷ் ட்ரை பண்ணோம். அது வந்து கோயம்புத்தூர் ஃபேமஸ் டிஷ். ஹோட்டல் ஐஸ்டேல தான் நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் இருக்கு அந்த ஹோட்டல். ரூம்ஸ்லாம் நீட்டாக நல்லா இருந்தது. ரூமில் கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இங்கே பக்கத்தில் போட் ஹவுஸ் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அங்கே போய் பார்க்கலான்னு கிளம்பினோம். உக்கடம் லேக்கில் இந்த போட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது அந்த இடம். ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல பிளேஸ். இங்கே நிறைய வாட்டர் ரைட்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே குட்டீஸ்க்கு பார்க் இருக்குது. அப்புறம் நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. நாங்கள் ஸ்பீட் போட் ட்ரை பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே லேக்குக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. சுற்றி இருக்க ஆம்பியன்ஸை ரசிச்சுக்கிட்டே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். இங்கே ஒரு 2 hours போல் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நாங்கள் நேரு பார்க் போனோம். நேரு பார்க் சுற்றி இருக்க அந்த ரோடில் பார்த்தீங்கன்னா நிறைய சாட் ஸ்டால்ஸ் அண்ட் ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கும். ஸோ அங்கே மெயினாக போனதுக்கு ரீசன் வந்து காளான் சாட் சாப்பிட. இங்கே சென்னையில் நான் நிறைய இடத்துல சாப்பிட்டதில் வந்து காளான் சாட்டில் பார்த்தீங்கன்னா காளானே போட மாட்டாங்க, முட்டைகோஸில் தான் செய்வாங்க. பட் அங்கே ஒரிஜினல் காளான் போட்டே செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் ரூமுக்கு திரும்பிட்டோம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள் செக்லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது எய்தர் லன்ச் ஆர் டின்னர். அண்ட் குறிப்பாக சாம்பார் இட்லி, சாம்பார் வடை, தயிர் சேமியா இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த உக்கடம் போட் ஹவுஸ் விசிட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரிஜினல் காளான் சாட் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு மஸ்ட் விசிட் பிளேஸ் வந்து ஈஷா யோகா சென்டர். இந்த ட்ரிப்பில் எங்களால் கவர் பண்ண முடியல, பட் லாஸ்ட் டைம் போயிருந்தோம். அந்த இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதோட நம்ம Day 1 முடிஞ்சது. Day 2ல் கோயம்புத்தூர் டு அதிரப்பள்ளி பார்க்கலாம். அது ஒரு செப்பரேட் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.